வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அண்ணாதுரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெக்னிக்கல் வீடியோ Dell Latitude 3490 அப்படிங்கிற மாடல் லேப்டாப்போட வைஃபை யூனிட்டை எப்படி டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணலாம். இன்கேஸ் வந்துட்டு உங்களோட லேப்டாப்போட வைஃபை வேலை செய்யலை அப்படின்ட்டு நீங்கள் டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதோட சாஃப்ட்வேர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியும் வைஃபை வேலை செய்யலை அப்படிங்கும்போது ஃபைனலாக நீங்கள் வந்துட்டு உங்களோட வைஃபை கார்டு வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்குன்னு சஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்கேஸ் அது சஸ்பெக்ட் பண்ணி அது ஃபால்ட் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அது எப்படி நீங்களே ரீப்ளேஸ் பண்ணாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம ஷோ பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்துட்டு வைஃபை யூனிட். இதுதான் அந்த வைஃபை கார்டு. இதுலேருந்து உங்கள் வைஃபை வந்துட்டு ஒர்க் ஆகுது. இது செப்பரேட் யூனிட். இந்த மாடலில் எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூ வந்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்துட்டு அன்ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸோ இதை அன்ஸ்க்ரூ பண்ணிங்கனாவே இதோட வைஃபை யூனிட்டோட அந்த போர்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். ஸோ மேலே வந்த பிறகு ஸ்க்ரூவை வந்துட்டு கொஞ்சம் பார்த்துருங்க, சேஃப்டியாக வச்சுக்கோங்க பக்கத்தில். ஸோ இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்துட்டு லாக் ஒன்று இருக்கும். இந்த லாக் வந்துட்டு ஒரு சேஃப்டி கார்டு. இதோட கேபிளுக்கு இந்த சேஃப்டி கார்டை எடுத்து கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 கேபிள்ஸ் கனெக்ட் ஆகிருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும் இந்த கேபிள்ஸு. கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணிலாம் எடுத்துடாதீங்க. வேகமாக எடுத்திங்கன்னா அவங்களோட கேபிள்ஸும் ஃபால்ட் ஆகிடும், ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் ரொம்ப பொறுமையாக இதோட பார்த்திங்கன்னா பட்டன் டைப்பில் இருக்கும். ஸோ லைட்டாக இப்படி எடுத்திங்கனாவே வந்துடும். ஸோ நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கலர் கேபிள் என்ன போர்ட்லேருந்து எடுக்கிறீங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எடுக்க போகிறது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்க கேபிள் எடுக்க போகிறோம், பிளாக் கலர் கேபிள். ஸோ லைட்டாக ஃபஸ்ட்டு இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். ஸோ இந்த கேபிளை கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள், எவ்வளோ மைன்யூட்டாக இருக்கு பாருங்கள். இதோட லாக் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் பாருங்களேன். ஸோ இது அதோட லாக்கு. ஸோ இதுதான் உங்களோட வைஃபை யூனிட்டோட உங்கள் போர்டில் இருக்க போர்டு. ஸோ இங்கேயே போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், ஒயர்லெஸ் லேன் அப்படின்ட்டு. ஸோ இதை நம்ம க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாடல் நம்பரை நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணிங்கனாவே இந்த ஒய்ஃபை போர்டோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். இதை வச்சு நீங்கள் உங்கள் ஒய்ஃபை போர்டு வந்துட்டு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா நீங்களே இதை ஆர்டர் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பேக் சைட் நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ மறுபடியும் இந்த ஒய்ஃபை யூனிட் போர்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த கட் இருக்கும். அதே மாதிரி போர்டோட மதர் போர்டோட போர்ட்லேயும் இந்த கட் இருக்கும். இந்த கட்டில் கொஞ்சம் பொறுமையாகவும் சரியாகவும் வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி செக் வச்சிட்டிங்கன்னா ஃபிட் ஆகிடும். ஃபிட் ஆன பிறகு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு கேபிள், இதோட பவர் கேபிள். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பிளாக் கேபிள் இருந்துச்சு. கொஞ்சம் ப்ராப்பராக வச்சு தான் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, இதை கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா போர்டு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ரொம்ப கவனமாக வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. சரி, ஒயிட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். முதல்ல ஒரு நிமிஷம் கொஞ்சம் எடுத்துகிட்டே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சிரமமாக இருக்குது நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா கேபிள் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம எடுத்துகிட்டே இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான நல்லாயிருக்கும். இப்போ ப்ராப்பராக அதோட ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு இந்த பிளாக் கேபிள் வந்துட்டு ஓகே, 2 கேபிளுமே உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்துட்டு மதர் போர்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கேபிளை கொஞ்சம் அவுட் பண்ணிக்கோங்க, வெளியில் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ப்ராப்பராக உட்காரணும் நமக்கு. வச்சுட்டு இந்த போர்டை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த யூனிட் எடுத்துக்கோங்க. இந்த யூனிட் இதுக்கு மேலே சேஃப்டி யூனிட்டு.
இந்த சேஃப்டி யூனிட்டை ப்ராப்பராக அப்படி ஃபிட் பண்ணிங்கன்னா இந்த போர்ஷனுக்கு வந்துடும். ஸோ கேபிள்ஸ் எல்லாமே இதோட அடியில் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதோட ஸ்க்ரூ எடுத்துக்குவோம். இப்போ இந்த யூனிட் மேலே இருக்க இந்த கவர் மேலே இந்த ஸ்க்ரூவை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது பக்காவாக இது கூட செட் ஆகிடுச்சு. ஓகே, இவ்வளோ தான், வெரி சிம்பிள். ஆனால் இது கொஞ்சம் கேபிள் ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிறதுனால நீங்கள் இதை கொஞ்சம் ரொம்ப கவனமாக பொறுமையாகவும் செய்யணும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒயர்லெஸ் லேன் போர்டை வந்துட்டு டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணிட்டோம். ஸோ வெரி சிம்பிள் திங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.